வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக லான்ச் பண்ண Oppo A17ங்கிற ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைலோட பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் பாக்ஸில் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்ஸ் அதோட பின்னுலாம் கொடுத்துருக்காங்க, ஒரு பேக் கவர் கொடுத்துருக்காங்க. மொபைல் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பேக் பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் ஒயர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சார்ஜிங்கோட யூனிட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தடிமனாக நல்ல ஒரு வெயிட்டாக சூப்பர் குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு என்ன பிரச்சனைனா இதில் வந்து சி டைப் கொடுக்கல. சி டைப் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே சி டைப் வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் ஓல்டு மாடலில் இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு குறையாக தெரியுது. லுக் வைஸ் டிசைன் வைஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. இந்த கலரும் அந்த டிசைனும் சூப்பராகவே இருக்குது. ஏன்னா இது ஓப்போலே A77ங்கிற ஒரு மாடலை பேஸ் பண்ணியே இந்த டிசைனும் இருக்குது. இந்த கலரு இந்த டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைலோட ஹைலைட்ஸ் வந்து நம்ம ஷார்ட்டாக பார்த்தலாம். 4GB RAM கொடுத்துருக்காங்க, 64GB ROM கொடுத்துருக்காங்க. கேமரா பார்த்தீங்கன்னா பேக்கில் 5 மெகா பிக்சல் ப்ளஸ் 0.3 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்லி 5 மெகா பிக்சல் கேமரா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா 6.56 இன்ச்சஸ் HD ப்ளஸ் LCD டிஸ்பிளேன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு OS பார்த்தீங்கன்னா 12 கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ஆன் பண்ணது பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஸ்பிளே வந்து நமக்கு நல்லா குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுது. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு சூப்பராகவே இருக்கும். ஏன்னா ஓப்போ விவோ எல்லாமே டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு சூப்பராக தான் பண்ணியிருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்மளோட சிம் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் யூனிட் பார்த்தீங்கன்னா கீழே அது பக்கத்தில் ஒரு ஸ்பீக்கர் ப்ளஸ் ஹெட்செட் யூனிட் கீழே கொடுத்துருக்காங்க. நம்மளோட வால்யூம் பட்டனும் பவர் பட்டனும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டும் நம்ம பவர் பட்டன்லேயே கொடுத்துட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் இருக்குது. பட் நெகட்டிவ் கமெண்ட் வந்து இந்த ஃபோனுக்கு கொஞ்சம் அதிகமாக வருது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. அதனால தான் காரணமாக என்ன கூட தெரியல. நான் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஐ ஆம் நாட் சாட்டிஸ்ஃபைட் திஸ் ப்ராடக்ட்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட் குவாலிட்டி, நோ ப்ரொடெக்ட் மூட் பேக் கேமரா அப்படி சொல்லியிருக்காரு. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா வெரி பேட் பர்ஃபார்மன்ஸ் அப்படி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பேக் கேமராவுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மொபைல் வாங்கலான்னு இருந்தீங்கன்னா என்ன கேட்டேன்னா நான் வந்து கொஞ்சம் யோசிச்சே முடிவு பண்ணுங்க தான் சொல்லுவேன். எனக்கு இப்போயே இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது யூஸ் பண்ண அது எவ்வளோ பிரச்சனை வரும் சொல்ல முடியாது. ஸோ உங்களோட ஆப்ஷன் இதில் இருந்துச்சுன்னா இதை கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டை வச்சுட்டு வேறு ஒரு மொபைல் தேடி பாருங்கள். அப்படி இல்லை இந்த ஃபோன் தான் வாங்கணுன்னா தாராளமாக வாங்குங்க. ஆனால் கேமராவை வந்து மேக்ஸிமம் எதிர்பார்க்காதீங்க இந்த ஃபோனில். ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கேமராவுக்கு தான் அதிகமாக வந்திருக்கு. பேட்ரி டிசைனு பர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பர் தான், பட் கேமரா மட்டும் நல்லா இல்லைங்கிறது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ கட்டுறதுக்கு என்னை கொண்டு போக முடியும். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங்.